குழந்தைகளுக்கு விடாத இருமல், காய்ச்சல், சளி, அடிக்கடி சளி ஏற்படுது, அடிக்கடி காய்ச்சல் ஏற்படுது அப்படிங்கிற பட்சத்துல நீங்க மாத்திரைகள் போட்டு சப்ரஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக குழந்தைகளுக்குனே ஸ்பெசிஃபிக்கா நம்ம நேச்சுரோபதியில துளசி தண்ணீர் இருக்கு. துளசி தண்ணீர் அப்படிங்கிறது நீங்க முன்னாடி நாள் இரவே ஒரு 5 இலை 6 இலை துளசியை எடுத்து நீங்க ஒரு 50 ml தண்ணியில ஊற வச்சிடணும். ஊற வச்ச தண்ணீரை வடிகட்டி மறுநாள் காலையில் அந்த குழந்தைகளுக்கு வெறும் வயிற்றுல ஒரு 50 ml மட்டும் தொடர்ந்து ஒரு 7 நாள் கொடுத்தா போதுமானது. ஒரு 7 days நீங்க தொடர்ந்து கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி நீங்க 7 நாள் தொடர்ந்து கொடுக்கக்கூடிய டைம்ல மாதுளம் பழத்தை ஜூஸ் போட்டு கொடுக்கணும். காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை, 2 வேளையுமே மாதுளம் பழம் ஜூஸா கொடுக்கணும். ஸோ இந்த மாதுளம் பழம் ஜூஸ் நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாதுளம் பழத்தை மத்து வச்சு நல்லா கடைஞ்சி அந்த மாதுளம் பழத்தில் எந்த ஒரு விதையுமே இல்லாமல் நல்லா எசன்ஸ் மட்டும் பியூராக அந்த மாதுளம் பழத்தில் இருக்கக்கூடிய ஸ்டார் மட்டும் இறங்குற மாதிரி வடிகட்டி, ஸோ அந்த ஜூஸ் ஒரு டானிக் மாதிரி ஒரு 50 ml, அதில் எந்த விதமான தண்ணீர் எதுவுமே கலக்காமல் ஒரு 50 ml காலையில் ஒரு 50 ml அதே மாதிரி மாலை ஒரு 50 ml கொடுத்துட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டு வர டயத்தில் காரமான உணவுகள் குழந்தைகளுக்கு கொடுக்கவே கூடாது. ஏன்னா நீங்கள் காரமான உணவுகள் கொடுத்தீங்கன்னா மறுபடியும் அவங்களுக்கு இருமல் அதிகமாகும். ஸோ அதனால் காரமான உணவுகள்லாம் தவிர்த்துட்டு ரொம்ப எளிமையாக செரிக்கக்கூடிய உணவுகள், காரம் இல்லாத உணவுகளை அந்த 7 நாள் தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைகளுக்கு சளி, இருமல், காய்ச்சல், விடாத இருமல் எல்லாமே குணமாகும்.